வாடாயில் கண்ணின் மணியே என்னாருயிரே என்னாருயிரே எனது கல்மணியே லோகிதா என்னாருயிரே எனது கல்மணியே முன்னாளி உயிர்காலை அந்த முக்கணனை நோக்கி முன்னாளி உயிர்காலை அந்த முக்கணனை நோக்கி இந்த பாவி நான் அண்ணம் உண்ணாமல் நான் அருந்தவோ செய்தேன் இந்த பிள்ளையோ இல்லாமல் நான் பெருந்தவோ செய்தேனட அந்த வெள்ளையில் விடையோ லோகிதா அந்த வெள்ளையில் விடையோ அந்த விமலனின் அருள அந்த வெள்ளையில் விடையோ அந்த விமலனின் அருள நீ கருவுருவாகியே அந்த காரணமாகியே நீ திருவுருவாகே ஜனித்தையல் வயத்தில் அந்த ஜனித்த ஓரா மாதம் அந்த ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து அந்த ஈரா மாதம் அந்த ஈரா மாதம் என்னையது தளர்ந்து அந்த மூன்றாம் மாதம் அந்த மூன்றாம் மாதம் என் முகமெல்லாம் வெளுத்து இந்த பாவி முளை நுனி கருத்து அந்த நான்காம் மாதம் அட நான் பெற்ற மகனி அந்த நசக்கிய மசக்கை அந்த ஐந்தாம் மாதம் அந்த ஐந்தாம் மாதம் எனக்கு அழகு சீமந்தம் அந்த ஆறாம் மாதம் அந்த ஆறாம் மாதம் என் அடிவயர் கணத்து இந்த பாவி அறையது நொந்து அந்த ஏழாம் மாதம் என்னாவிற்கினியதை புசித்தேன் அந்த எட்டாம் மாதம் அந்த எட்டாம் மாதம் எனது பட்டணம் அறியே எனது பாங்கிமார் வந்து தொட்டுமே பட்டு பாவாளை முடித்தின அந்த ஒன்பதாம் மாதம் அம்மா உலகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களுக்குமே கணவர் வீட்டில் 1000 தான் பொன் பொருள் கொண்டு வசதியோடு வாழ்ந்தாலும் பெண்கள் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். தாய் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் விரைவாக செல்வார்கள். ஏனென்றால் தாய் வீட்டு பாசம் அப்படி. பெற்றவர்களை பார்க்க போகிறோமே, உடன் பிறந்த அண்ணன் தங்கை பார்க்க போகிறோமே, நாம் பிறந்த ஊருக்கு போகிறோமோ என்று விரைவாக செல்வார்களாம் பெண்கள் எல்லாம். அப்படிப்பட்ட இந்த பாவியின் தாய் வீட்டில் அந்த 9ஆம் மாதம் எனக்கு சம்பா அரிசி சாதம் வடித்தி வத்தல் வகையுடன் கொள்ளையோ கொள்ளை என்று உனக்கு கோடி பொல் கொட்டி உன் மாமன்மார் வந்து இந்த பாவிக்கென்று
சீமந்த செய்ய அந்த 10 மாதம் அம்மா என்னை பெற்ற தாயே அந்த 10 மாதம் பாலக முல்லை அந்த 10 மாதம் பாலக முல்லை என் மெத்த வேதனையால் என் நெற்றியில் வியர்வை இந்த பால் நிலத்தினில் மீதே பற்றியே உன்னை பழகா பெற்று அந்த பழிக்கார பாம்பு கீரையிட்டேன் பழ இந்த பாவி நான் பெற்றெடுத்த பலனை காணவில்லையே ராஜா, பெற்றெடுத்த பலனை காணவில்லை அம்மா. லோகிதா அடையன் செல்வமி நீ அப்பனே ஐயாவென்று லோகிதா நீ அப்பனே ஐயாவென்று அழைத்திடும் பெருமை போச்சே ஒப்பினி அம்மாவென்று உரைப்பதும் இன்றே போச்சே. நீ செப்பிய சாதம் கேட்கும், நீ செப்பிய சாதம் கேட்கும் செங்கனி வாயை மூடி நிமிஷத்த மடிந்தாயோட என் அருமை மகனே.